Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இது TipsLavanya குக்கிங் சீரிஸின் 19வது வீடியோ. இந்த சீரிஸ்க்கு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம டேஸ்டான சிக்கன் 65 பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க, 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க, 1/2 கப் தயிர் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/2 hour ஊற வச்சுருங்க. 1/2 hour ஆயிடுச்சு, சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. அடுத்து இதை பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கனை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா காய வச்சுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சிக்கனை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதம் இருக்க சிக்கனையும் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதையும் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே எண்ணெயில் கருவேப்பிலையை தாளிச்சிடலாம். தாளித்த கருவேப்பிலையை சிக்கன் மேலே தூவி சிக்கனோடு சேர்த்து இந்த கருவேப்பிலையும் சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். டேஸ்டான கிறிஸ்பியான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீக்கெண்ட் சிக்கன் 65 செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்கள ஆசைப்படுங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.